வணக்க மக்களே, கன்ஜெக்ஷன் ஒர்க் அப்படிங்கிறது இருக்கிறதுலே ரொம்பவே கஷ்டமான ஒரு வேலை. அப்படிப்பட்ட வேலையை ரொம்பவே எளிமையாக்குறதுக்காக நிறைய விதமான மிஷின்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சில மிஷின்களை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒருவேளை கடைசியிலே வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறது ஒரே ஒரு லைக் மட்டும் தான். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சிங் பக்கெட். இந்த மிஷினுக்குள்ள தண்ணீர், சிமெண்ட், மணல் தேவையான அளவு கொட்டி விட்டுட்டீங்கன்னா போதும். அதுவே தேவையான அளவுக்கு சிமெண்ட்டை மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு எந்த இடத்துல சிமெண்ட் தேவையோ அந்த இடத்துல கொண்டு போய் கச்சிதமாக கொட்டி விட்டுடும். ஸ்க்ரப் ரோலர். வெளிநாடுகளில் சாலை ஓரம் இருக்கிற கால்வாய்களை இந்த மிஷினை வச்சு தான் அமைக்கிறாங்க. சிமெண்ட்டை கலக்கி இந்த மிஷினோட பக்கவாட்டில் கொட்டி விட்டுட்டா போதும். இந்த மிஷினை கால்வாய்களை சரியான கோணத்தில் உருவாக்கும். கேப் மேஸ்டிக். இந்த மிஷினை வச்சு ரோடுகளில் ஏற்பட்டிருக்கிற பிளவுகளை ஈஸியாக அடைக்க முடியும். தாரை இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிற அச்சில் கொட்டி பிளவு எங்கே இருக்கோ அதுக்கு நேராக போய் சும்மா இப்படி பண்ணால் போதும். இதுவே இந்த கேப் எல்லாத்தையுமே அடைச்சிரும். ஜாக் மார். இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய டைல்ஸ்களை ஈஸியாக உடைக்க முடியும். ஒன்றும் இல்லை, இந்த மிஷினை ஆன் பண்ணி அதில் வரக்கூடிய வைப்ரேஷனை வச்சு தான் இந்த டைல்ஸுகளை உடைக்கிறாங்க. இது ஒரு பூசி வேலை செய்யக்கூடிய ஒரு மிஷின். நமக்கு தேவையான பதத்தில் சிமெண்ட்டை கலக்கி அதை இந்த மிஷினில் கொட்டி இந்த மிஷினை சுவத்துக்கு நேராக வச்சு ஆன் பண்ணி விட்டுட்டா போதும். இதுவே பூசி வேலை செஞ்சு இதுவே பட்டியும் பார்த்துரும். ரீபர் டையிங் மிஷின். வீடு கட்டும்போது காங்கிரீட் போடுறதுக்காக கம்பி கட்டுவாங்க. அந்த கம்பி நல்லா உறுதியாக இருக்கிறதுக்காக அதை கையாலே தான் கட்டுவாங்க. ஆனால் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ உறுதியாக எவ்வளோ வேகமாக கம்பி கட்டுறாங்கன்னு பாருங்கள். பேவர் லேயிங் மிஷின். 5 ஆட்கள் செய்யக்கூடிய வேலையை இந்த மிஷின் தனியாக நின்று எப்படி செய்யுதுன்னு பாருங்க. 50க்கும் மேற்பட்ட பிரிக்ஸை எவ்வளவு வேகமாகவும் எவ்வளவு கச்சிதமாகவும் கொண்டு போய் வைக்குதுன்னு பாருங்க. ரூபஸ்ட் டூல். இந்த மிஷினை பயன்படுத்தி ஓரமாக வைக்க முடியாத பிரிக்ஸை சரியாக கட் பண்ணி வைக்க வேண்டிய இடத்துல கச்சிதமாக வைக்க முடியும்.
சாண்ட் மாஸ்டர் இது ஒரு பைகளில் மணல் அள்ளக்கூடிய மிஷின். நீங்கள் இதில் பைகளை மாட்டி விட்டுட்டா போதும், ஒரே நிமிஷத்துக்குள்ள பைகளில் மணல் அள்ளி அதை கட்டியும் வச்சிடும். BMM 300 வீடு கட்ட தேவையான முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா அது செங்கல். அப்படிப்பட்ட செங்கலை இந்த மிஷின் எவ்வளோ வேகமாக இருக்குதுன்னு பாருங்க. இவ்வளவு வேகமாக செங்கல் இருக்கக்கூடிய ஒரு மிஷின் இருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. பிளாஸ்டர் லேயிங் டூல். வீடு கட்டும்போது சிமெண்ட் வேஸ்ட் ஆகாம இருக்கதா இந்த டூலை பயன்படுத்துறாங்க. இதுல கொஞ்சம் சிமெண்ட் கலவையை அள்ளி வச்சு பிளாக்ஸ்க்கு நடுவுல இப்படி பண்ணா மட்டும் போதும். இதுக்கு மேல பிளாக்ஸ்களை அடுக்கி சிமெண்ட் வேஸ்ட் ஆகாம வீடுகளை கட்டி முடிச்சிடலாம். பில்லர் பிரேக்கர். நம்ம வீட்டான தேவையில்லாமல் இருக்கிற பில்லர்களை இந்த மிஷினை பயன்படுத்தி எளிமையாக உடைச்சி எறிஞ்சிடலாம். ரோடு பிரிண்டிங் மிஷின். சிமெண்டால் ஆன பிரிக்ஸை இந்த மிஷினுக்கு மேலே இப்படி அடுக்கி விட்டுட்டா போதும். இந்த மிஷினு அந்த கற்கள் எல்லாத்தையுமே ஒரு ஷீட் மாதிரி ரெடி பண்ணி ரோட்டில் கச்சிதமாக அடுக்கிக்கிட்டு வரும். பிளாஸ்டர் ஸ்ப்ரேயிங் மிஷின். சிமெண்ட் கலவையை இந்த கன்னை பயன்படுத்தி ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி பிளாஸ்டிங் பண்ண முடியும். அதுக்கு நீங்க சிமெண்ட்டை சரியான பதத்துல இந்த மிஷின்ல கொட்டி கலக்கி விட்டுட்டா போதும். இந்த கன்னுல சிமெண்ட் வந்துகிட்டே இருக்கும், அதை பிடிச்சி நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ரோட் மார்க்கிங். இந்த மாதிரி ரோடு மார்க் பண்ணுறதுல நிறைய விதம் இருக்குது. இந்த மாதிரி பெயிண்ட் எடுத்து கையாலையும் மார்க் பண்ணுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர்களை எடுத்து அதை ஒட்டி அதை ஹீட் பண்ணி இந்த மாதிரியும் மார்க் பண்ணுவாங்க. அப்படியும் இல்லைன்னா வாகனங்களை பயன்படுத்தி இந்த மாதிரியும் மார்க் பண்ணுவாங்க. ரெட்டிங் ட்ரோவெல். இந்த மிஷினை பயன்படுத்தி பெரிய பெரிய கட்டிடங்களோட தரைப்பகுதியை ரொம்பவே எளிமையாக போட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.